Hey guys, which is 650 here. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புறேன். ஸோ இன்றைக்கி வந்து இது மெயினாக என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபோர்க் ஆயில் வந்து நம்ம வண்டியில் டேமேஜ் ஆகிடுச்சுங்க. ஸோ அந்த டேமேஜை நான் ஃபோர்க் ஆயில் சீல் வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மெக்கானிக்கிட்ட பேசிட்டேன், வர சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் போயிட்டு எப்படி மாற்றுறோம் அப்படின்னுங்கிறத பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். கேமரா மாற்றிடுற ஒரு நிமிஷங்க. ஓகே, ஸோ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ராயல் என்ஃபீல்டு ஃப்ரண்ட் ஃபோர்க் ஆயில், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு 430 ml வரும். ஒரு லெக்குக்கு வந்து 430 ml வந்து ஊற்றணும். ஸோ அதனால் ஆயில் வாங்கியாச்சு. ஸோ ப்ரைஸ் வேணாலும் பார்த்துக்கோங்க, 194 rupees. எம்ஆர்பி 194. டீலர்ஷிப் பொறுத்து எதாவது டிஸ்கவுண்ட் வரலாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு ஆயில் சீல், இதுதான் அந்த ஆயில் சீலுங்க, ஒரு ரப்பர் ஆயில் சீல் மாதிரி இருக்கும் இல்லையா? ஜஸ்ட் இந்த ஆயில் சீல், பட் அதோட ரேட் பாருங்கள் 290. ஸோ வந்து 41 mm டயா. ஸோ நம்ம இன்டர்செப்டர் ஃபோர்க் பார்த்திங்கன்னா 41 mm டயாங்க. ஸோ அதனால் அதுக்கான ரேட்டு தான். ஓகே, ஸோ வந்து என்ன ஆச்சுன்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா ஆயில்? நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். டஸ்ட்டாக பாருங்கள், ஆயில் எப்படி வெளியே தெரியுதா? ஒரு மாதிரி ஆயிலியாக இருக்கா? அதுதாங்க. ஸோ இது நம்ம இந்த சீல் எடுக்கலாம். இதை எடுத்தோம்னா உள்ளுக்குள்ளே அந்த ஆயில் சீல் இருக்கும். ஸோ அது வந்து ஆயில் நல்லா லீக் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். ஃபோக்கஸ் பண்ணுறேன், தெரியுதா? என் கை வந்து ஆயிலியாக இருக்குது, தெரியுதா? ஸோ அதுதாங்க. ஸோ இதை தான் மாற்ற போகிறோம். ஸோ ஆயில் சீல் எப்படி மாற்றுறோன்னு சொல்லி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம மெக்கானிக் ஷெட் போயிடலாம். போயிட்டு அங்கே எப்படி மாற்றுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஸோ அதுதான் இந்த vlog, வேறு எதுவும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம மெக்கானிக் ஷெட்டு போகிறோம், போய் பார்க்கலாம். ஓகே, பாய். ஹாய் சொல்லிடுங்க ஜி, அதே ஹாய் சொல்லிடுங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வண்டிக்கு வந்து ஃபோர்க் ஆயில் மாத்திரம் வந்துட்டாங்க. ஸோ இதுதான் அந்த புல்லட் கேரேஜ் நான் சொன்னது, 3A புல்லட் கேரேஜ். ஆல்ரெடி வீடியோவில் வந்து வந்திருக்கும். ஸோ நாங்கள் போயிட்டு ஃபோர்க் ஆயில் மாற்றுறோம். அது எப்படி மாற்றுறோம் அப்படின்னாங்கிறத பாருங்கள். ஸோ அவர் தான் மெக்கானிக்கு, நம்ம அதை பற்றி என்ன டீட்டெயிலாக என்ன பேசலாம். ஸோ பார்ப்போம் என்ன கைஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஃபுல்லாக எடுத்தோம். ஸோ அதனால் இது ஒரு லென்த்தி ப்ராசஸாக இருந்துச்சுங்க. ஸோ கைண்ட்லி பேர் வித் மீ. நான் வந்து இது வந்து இப்போது டைம் லேப்ஸ் மாதிரி கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட நானே வந்து ஒரு 1/2 hour கிட்ட வீடியோ எடுத்திருந்தாங்க. மொத்தமாக இது ஃபுட்டேஜ் பார்த்திங்கன்னா 1/2 hour ஃபுட்டேஜ். ஸோ அதை அப்படியே சுருக்கி நான் 13 minutes கிட்ட, 13 to 14 minutes கிட்ட வந்து ட்ரிம் பண்ணியிருக்கேன்னு வைங்களேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் அங்கங்கே ஸ்பீடாக பண்ணியிருப்பேன். பட் இதெல்லாமே சிம்பிள் ப்ராசஸ் தாங்க. அதாவது வீல் கழட்டுறதா இருக்கட்டும், அப்புறம் சாக் அப்சர் வந்து இது பண்ணுறது எல்லாம் நட் அண்ட் போல்ட் ரிமூவல் ப்ராசஸ் தான். ஸோ அதனால் ஈஸியாக இருந்தனால தான் நான் வந்து அது பெருசாக இது பண்ணல. நீங்கள் பாருங்கள், பார்த்து டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நம்ம தாராளமாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வந்துட்டு இதில் மெயினாக வந்து ஃபோர்க்கு வந்து நம்ம ரைட் சைட் ஃபோர்க்கு தான் வந்து ஃபுல்லாக இதாச்சு. ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெரியும், ரைட் சைட் ஃபோர்க் தான் கழட்டுறாரு. ஸோ கழட்டி அது ஃபுல்லாமே செக் பண்ணி மாற்றுறது தான். ஸோ அது எப்படி மாற்றுறாங்கன்னு சொல்லி இதில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அதில் வந்து இமேஜ் அட்டாச் பண்ணியிருக்காங்க. லைக் எப்படின்னா, இது எவ்வளோ ml பார்த்தீங்கன்னா 430 ml ஒரு லெக்குக்கு பிடிக்கும். ஸோ அது வந்து நான் இமேஜ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ராயல் என்ஃபீல்டு ஃபோர்க் ஆயிலே போதுமானது. அப்படி இல்லைனா கேப்ரியலில் ஒரு கிரேட் இருக்குது, அது ஃபோட்டோ இருக்குது, அதில் நீங்கள் பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, நம்ம ராயல் என்ஃபீல்டோடது வந்து இந்த ஃபோர்க் அசம்பிளி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் அது ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுவும் மறக்காமல் பாருங்கள். ஸோ டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு இப்போ நீங்கள் பாருங்கள். நானும் உங்களோட சேர்ந்து நான் பார்க்குறேன். ஸோ இதோ அந்த இமேஜ் தான் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஆக்சுவலி அசம்பிள் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட உள்ளார நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்குது. நான் அது வீடியோவாக எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த காம்பனன்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க ஒவ்வொன்றா. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் ஈஸியாக புரியும். ஸோ ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். எனக்கு வந்து எப்படின்னா, இப்போ ப்ரைஸ் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க, ஆயில் சீல் எவ்வளோன்ட்டு. லேபர் சார்ஜ் பார்த்திங்கன்னா 300 ஆச்சுங்க. ஸோ அவ்வளோதான். டீசெண்டாக பார்த்திங்கன்னா ஒரு 2 hours ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் 300 கூட இல்லைனா என்னங்க அர்த்தம் இல்லையா? ஸோ அதனால் நல்லாவே நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நத்திங் டு வரி. இப்போ என்னோடய வண்டி ஜம்மன் இருக்குது. ஸோ இது எப்படி பண்ணாங்கன்னு சொல்லி பாருங்கள். டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கண்டினியூ வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ்.
இது வந்து என்ன விஷயம் அது பிளேட்டுங்களா? வாசல் மாதிரி. ஓகே ஓகே. வாசல் பிளேட் மாதிரி. ம். இது என்ன பண்ணும் ஆக்சுவலி? அந்த இதை பிடிச்சிக்கிறதா பைப்பு உள்ளார இருக்க பைப்பை? இல்லை, இது ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. ஓ சரி சரி. ஏன்னா ரிலீஸ் ஆகி இது உள்ளே போயிடக்கூடாதுல்ல. ஓகே. இது உள்ளே போயிடக்கூடாதுல்ல. ஓகே. அதுக்காக அந்த வாசல். ஓகே ஓகே. இதே தான் நம்ம மற்ற தண்டர்பர்ட் கிளாசிக்லேயும் இருக்குமா? இதே செட்டப் தானா? இதே செட்டப் இதில் மட்டும் தான் இருக்கும். ஓகே. கொஞ்சம் மாறுமா? செட்டில் மட்டும் தான் இருக்கும். அதில் வாசல். ஓ சரி சரி சரி. ஸோ வந்து இப்போ ஃபுல்லாமே டிஸ்அசம்பிள் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறம் என்னென்னா டீசல் ஆர் பெட்ரோலுங்க. ஸோ அதில் தான் வந்து ஃபுல்லாமே வாஷ் பண்ணாங்க. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயில் அதை பழைய ஆயில் ஃபுல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 ml மேலே இருந்திருக்கு. நீங்கள் அந்த ஆயில் கலரும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ வந்து அதுதாங்க ஒரு பீரியடிக் மெயின்டெனன்ஸாகவும் இது நம்ம பார்த்துக்கலாம். ஃபார் எவ்ரி ஒரு 20,000 kilometers ஒன்ஸ் நம்ம வந்து ஷாக் அப்சர் ஆயில் மாற்றிக்கிறது நல்லது. நீங்கள் ஆயில் வந்து நான் அந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள். ஆக்சுவலி புது ஆயில் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளூ கலரில் இருக்கும், நல்ல லைட் ப்ளூ கலரில் இருக்கும். வேற இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால் யூஸ் பண்ண என்னென்னா ஆயிலோட கலர் மாறும். அதனால் ஷாக் அப்சர் ஆயிலும் நம்ம வந்து ஒரு 20,000 kilometers ஒன்ஸாவது நம்ம வந்து மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போதைக்கு நான் ஒரு லெக் மாற்றிருக்கேன். மேபி நான் நெக்ஸ்ட் இதில் வேணால் வந்து இன்னொரு லெக்கோட ஆயிலும் நான் சேஞ்ச் பண்ணிடுறேன். ஸோ வந்துட்டு இப்போ வந்து கல்ட்டுறது ஃபுல்லாக பார்த்துட்டிங்க. ஸோ இந்த ஷாக் அப்சர்லேருந்து அந்த ஃபீமேல் பார்ட்டு மேல் பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு கலரில் இருக்குங்களா? ஸோ அது வந்து ஃபீமேல் பார்ட்டு. ஸோ அந்த ஒயிட் கலர் பிஸ்டன் வந்து மேல் பார்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து இப்போ எப்படி கல்ட்டுறாங்கன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஸோ இதுதான் கல்ட்டுற இது மெத்தடு. ஸோ கல்ட்டினதுக்கப்புறம் எல்லாமே வந்து டீசல் போட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ஸ்ப்ரிங்ஸ் இருக்கும், ஸ்பேசஸ்ஸு, டேம்பனர்ஸு அதெல்லாமே இருக்கும். ஸ்ப்ரிங் வந்து நல்லா கெட்டியாக இருந்ததுங்க. நான் ஸ்ப்ரிங் எல்லாமே டச் பண்ணி பார்த்தேன். நல்லா ஸ்டிஃபாக இருந்தது, நல்லா கெட்டியாக இருந்தது. ஸோ ஷாக் அப்சர் வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல பில்ட் குவாலிட்டின்னு நான் நினைக்கிறேன். தண்டர்பர்டோட கம்பேர் பண்ணி பார்த்தேங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம் மேபி. நான் தண்டர்பர்டோட கம்பேர் பண்ணேன். அவரும் சொன்னார், மெக்கானிக் அவரும் சொன்னார். ஸோ எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர்க்கு டயா எல்லாமே ஒன்று தாங்க. ஃபோர்க் செட்டப்பில் ஒன்று தான். அந்த யோக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபோர்க்கு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா அந்த வண்டியோட அந்த கிளாம்ப் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேறு. ஸோ வந்து ஃபோர்க்கு கிட்டத்தட்ட தண்டர்பர்ட் இதெல்லாம் சேம் தாங்க, சேம் செட்டப் தான். ஸோ அது ஒன்று சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் நான் மெக்கானிக் அவரை பற்றி நான் பேசியிருக்கேன், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ஸோ அவர் யார் என்னன்னு சொல்லுவோம். அவரோட டிஸ்கிரிப்ஷன் கடை எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். நான் அவரோட ஃபோன் நம்பர் நான் வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அவரை செக் அவுட் பண்ணுங்கள். அவர் ஒன்லி புல்லட்ஸ் மெயினாக பார்க்குறாரு. ஸோ லேட்டஸ்ட் என்ன வண்டியாக இருந்தாலும் நீங்கள் கொண்டு போய் விடுங்க, தாராளமாக பார்ப்பாரு. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ கண்டினியூ வாட்சிங் கைஸ். பாருங்கள், டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க கமெண்ட்டில், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் அதை விட்டுட்டு வந்துட்டிங்களா? அதோட ஓலை இது இப்போ வந்து அந்த இது போட்டிங்க, சின்ன இது இல்லையா, சின்ன இது ஒரு வாஷர் கப் மாதிரி போட்டிங்க உள்ளார. ஓகே ஓகே. ஆயில் வெளியில் ரிலீஸ் ஆகாமல் உள்ள போல்டுக்கும் அதுக்கு ரிலீஸ் ஆகாமல் அந்த இது ஒரு சின்ன அலுமினியம் கப் மாதிரி இருந்துச்சு, பார்த்தேன். ஓகே, இது அந்த சீல் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் போடுறீங்க. நான் இப்படி லைட்டாக இழுத்த ஒன்றும் பிரச்சனை இல்லையா? I feel nauseous, believe me. Never had a lot of shit come easy. Had to work hard, struggle just to be me. Had to rise up just so they could see me. Did what I had to do just to feed me. And what was left over I put towards my dreaming. But the only thing in life that has meaning are the things you gotta work for, believe me. Take into your hands a plan, your own hands can land your own brand. And damn, I feel like no one takes accountability. They want the credibility, convincingly unwilling to put in the fucking hours it takes to get some power. Don't be fucking sour, take a cold shower, scream until you're louder, work until you're prouder. And fuck all the doubters, they're just fucking downers. I swear to God they all let me down. I always fought just to wear the crown. I'm pissed off at these fucking clowns who were all taught they deserve an ounce. It's only worth it if you work for it. It's only worth it if you work for it. I won't stop till they hear me now. I won't stop.
stop till I wear the crown. I'm just telling you to fight for your dreams, but it's not what it seems. Man, it's hard to be seen when everybody wants to be king. Yeah, they all wanna ring, yeah, we all wanna be free. So show me what you got, what you bring, how you fight in the ring, how you take a fucking swing. Do you got heart, are you mean? Got some scars, got some needs, are you willing to go bleed? I swear to God they all let me down. I always fought just to wear the crown. I'm pissed off at these fucking clowns who were all taught they deserve an ounce. It's only worth it if you work for it. It's only worth it if you work for it. I won't stop till they hear me now. I won't stop till I wear the crown. I swear to God they all let me down. I always fought just to wear the crown. I'm pissed off at these fucking clowns who were all taught they deserve an ounce. It's only worth it if you work for it. It's only worth it if you work for it. I won't stop till they hear me now. I won't stop till I wear the crown. ஸோ கைஸ் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஆல்ரெடி இப்போது வந்து அசம்பிள் பண்ணிட்டாங்க, அவ்வளோதாங்க. ஸோ ஃபோர்க் எல்லாமே ஒரு சைடு மாட்டியாச்சு. ஸோ வீல் போல்ட் எல்லாமே ஆக்சில் எல்லாமே க்ரீஸ் வச்சு மாட்டிட்டாங்க. டிஸ்கி கேலிபர், அதுக்கப்புறம் ஏபிஎஸ் பிளேட்டு சென்சார், ஏபிஎஸ் சென்சார், ஸோ எல்லாமே ஃபைனலாக வந்து ஆஸ் யூஷுவல் எப்படி மாட்டணுமோ அப்படி மாட்டியாச்சுங்க, அவ்வளோதான். ஸோ மாட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரையல் பார்த்தோம். ஸோ அதெல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் அந்த வீடியோ காட்டுறேன். அதோட இந்த வீடியோ முடியுதுங்க. ஸோ இவ்வளோ தூரம் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நம்மளுக்கு அப்போ தான் வந்து ஃபீட்பேக் கிடைக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ கைஸ். ஓகே கைஸ், இப்போ நீங்கள் ஃபுல்லாக வந்து இந்த ஷாக் அப்சர்வர் எப்படி மாற்றணும்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ மாற்றணும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிக் சத்தி அவர் தான். ஸோ அவர் எப்படி என்னன்னு சொல்லுவார், நீங்கள் கேட்டுக்கோங்க. எவ்வளோ வருஷமாக இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு 3 இயர்ஸாக இருக்கீங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தீங்க? கம்பெனியில் நானே வச்சுருக்கேன். ஓகே, ஆக்சுவலி அவர் வந்து ஆரி கம்பெனிலே ஒர்க் பண்ணார். ஸோ ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ லேட்டஸ்ட்டு கூடிய எல்லா இன்ஜின் ஒர்க்ஸ் எல்லாமே தெரியும் அவருக்கு. ஸோ அதனால் இன்டர்செப்டர் வந்து அவருக்கு ஈஸி தான். ஸோ அதனால இந்த ஷாக் அப்சர்வர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஓட்டி பார்க்க போகிறோம். ஓட்டி பார்த்துட்டு இவரும் ஓட்டி பார்ப்பாரு, எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே அஜி, ஓட்டி பார்த்துடலாமா? ஓடி பார்த்து. ஓகே ரைட், சரி. இது எப்படி இருக்குது ஜி ஓட்டுறதுக்கு? சூப்பராக இருக்கா? ஓகே. ஸோ நானும் ஓட்டி பார்த்த வண்டி நல்லாயிருக்கு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு நான் வேணால் கண்டினியூ பண்ணுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. ஆயில் லீக் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நீ அடுத்தது என்னென்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.